Hi, hello friends, welcome to Akila Kannan vlog. இன்னைக்கு நான் எங்க வந்திருக்கேன் அப்படினு பாத்தீங்கன்னா வெஸ்ட் மாம்பலம்ல இருக்க தஞ்சாவூர் மெஸ் தான் வந்திருக்கேன். பியூர் வெஜிடேரியன் ஒரு ஹோட்டல். ஆக்சுவலாக என்னன்னா நான் வந்து இங்கே வசந்த் டிவிக்கு நியூஸ் வாசிக்க போகும்போதெல்லாம் இந்த சைடு தான் போவோம். நிறைய முறை இந்த ஹோட்டலை வந்து பார்த்துட்டே போயிருக்கேன். பட் ஆனால் என்னால் வர முடியல. ஸோ இன்னைக்கு இங்கே வந்து வெஜிடேரியன் மீல் வந்து எப்படி இருக்குது அப்படின்னு ட்ரை பண்ணலாம் தான் வந்திருக்கேன். ஆக்சுவலாக தஞ்சாவூர் சாப்பாடு நான் சாப்பிட்டதே இல்லை. கூட்டம் வந்து கிட்டத்தட்ட 12:30க்கே வந்து பயங்கரமான கூட்டமாக இருக்குது. உள்ளே நமக்கு இடம் கிடைக்குமா அப்படின்றது தெரியல. ஸோ இது ஃபுல்லாகவே வந்து அன்லிமிட்டட் மீல் தான். ஒரு 90 rupeesக்கு அன்லிமிட்டட் வெஜ் மீல் கொடுக்குறாங்க. பார்சலும் இருக்குது. நிறைய பேர் வந்து பார்சல் வாங்கிட்டு போகிறாங்க. சரி, நம்ம உள்ளே போய் டேஸ்ட் வைஸ் இந்த தஞ்சாவூர் சாப்பாடு எப்படி இருக்குது அப்படின்றத ட்ரை பண்ணலாம். வாங்க சாப்பிட போகலாம். 12:30க்கே கூட்டம் வந்துச்சு. ஆக்சுவலாக 12:30 காலியாக இருக்குன்னு தான் நான் 12:30க்குலாம் வந்தேன். ஆனால் இன்றைக்கி இவ்வளோ கூட்டமாக இருக்குது. அந்த டேபிள் எடுத்துக்கலாமா? ஸோ பயங்கரமான ஒரு க்ரௌடு வந்து 12:30க்கே வந்து இங்கே இருக்குது. இப்போ நம்ம வந்து மீல் வந்து சாப்பிட்லாம். இதான் ஃபஸ்ட் டைம் தஞ்சாவூர் சாப்பாடு சாப்பிட போகிறோம். கீரை கூட்டுலேருந்து வைக்கிறாங்க. ஒரு கூட்டு ஒரு பொரியல் வந்து வச்சுருக்காங்க உருளைக்கிழங்குல. இது வந்து அன்லிமிட்டட் மீலா? இது அன்லிமிட்டட் மீலா? அன்லிமிட்டட் மெனு வந்து ஒவ்வொரு நாள் ஒவ்வொரு மெனு இருக்கும். ஓ, இன்னைக்கு இந்த சாம்பார் இருந்தால் நாளைக்கு வேறு கூட்டு அந்த மாதிரி. இன்னும் கொஞ்சம் சாம்பார் மட்டும் சென்டரில் அப்படியா? ஆஹா. ஓ, ஒரு சிம்பிளான மெனு தான் இது. வந்து அன்லிமிட்டட் மீல். ஆக்சுவலாக நம்ம வந்து 12:30க்கு தான் வந்திருக்கோம். ஆனால் சீக்கிரமே வந்து பீன்ஸ் பருப்பூசலி வந்து சாட்டர்டே வந்து ஸ்பெஷலாக அது வந்து காலியாகிடுச்சா, மிஸ் பண்ணிட்டோம். ஒரு கூட்டு ஒரு பொரியலோட ஒரு அப்பளம் ஊறுகாவோடு வச்சுருக்காங்க. இன்றைக்கி வந்து பாவக்காய் சாம்பார் வச்சுருக்காங்க. ஒவ்வொரு நாளும் வந்து ஒவ்வொரு மெனு வந்து மாறுபடும். சரி, நம்ம வந்து இந்த தஞ்சாவூர் மீல் வந்து எப்படி இருக்குது தஞ்சாவூர் சாப்பாடு? வா, கூட்டம் ஏன் இவ்வளோ இருக்குன்னு இப்போ தான் தெரியுது. சாம்பார் ஆக்சுவலாக பாவக்காய் சாம்பார் இது. ஆனால் வந்து அந்த கசப்பு தெரியாமல் வந்து வச்சுருக்காங்க. ரொம்ப டேஸ்டியாக இருக்குது. அப்போ நான் இன்னும் கொஞ்சம் சீக்கிரம் வந்திருக்கணும். வந்திருந்தால் அந்த பீன்ஸ் பருப்பூசிலே எனக்கு ரொம்பவே பிடிக்கும். மிஸ் பண்ணிட்டேன். வா, டேஸ்ட் வைஸ் ரொம்ப சூப்பராக இருக்குது. ஸோ உருளைக்கிழங்கு பொரியலோடு நம்ம வந்து சாப்பிட்லாமா? வெரி நைஸ். கீரை கூட்டோட வா. ஆக்சுவலாக இன்றைக்கி சனிக்கிழமை அப்படின்றதுனால நிறைய பேர் வந்து 12:30 மணிலேருந்தே வர ஆரம்பிச்சிட்டாங்க. இன்னொன்று நிறைய பார்சல் வந்து போய்கிட்டு இருக்கு. உங்கள் ஊருக்கு எப்படி இருக்கு பார்ப்போமா? ஆக்சுவலாக அப்பளத்தில் போட்டு அந்த சாம்பாரில் முக்கி சாப்பிடணும். எனக்கு கொஞ்சம் ரைஸ் போடுங்க. அத்தை குழம்பு. ஸோ நம்ம வந்து சாம்பார் ஃபினிஷ் பண்ணியாச்சு. அடுத்து வந்து வத்த குழம்பு, ரசம், தயிர் எல்லாமே இருக்குது. நான் வத்த குழம்பு ட்ரை பண்ண போகிறேன். வெண்டைக்காய் வத்த குழம்பு. ஆனால் கொஞ்சம் தண்ணியாக இருக்குது. சில இடத்துல திக்காக இருக்கும். மேபி டேஸ்ட் வைஸ் எப்படி இருக்குது பார்ப்போம். ஓ வா, ஆக்சுவலாக தண்ணியாக இருக்குன்னு தான் பேர். ஆனால் டேஸ்ட் வந்து நல்லா டேஸ்ட்டு. ஆக்சுவலாக எனக்கு பிடிச்ச டேஸ்ட்டு இது. ஸ்விக்கி ஜொமேட்டோ எல்லாத்துலேயுமே இருக்கக்கூடாது. குழம்புல தான் கொஞ்சம் உப்பு கம்மி. அடுத்து வந்து தயிர் இருக்குது, ரசம் இருக்குது, மோர் இருக்குது, எல்லாமே இருக்குது. பட் என்னால் வந்து இதுக்கு மேலே சாப்பிட முடியாது. நம்ம வந்து தயிர் சாப்பிடல. நான் வந்து மோர் வந்து கிண்ணத்தில் வாங்கிட்டேன். மோர் வந்து குடிச்சிட்டு நம்ம போய் பில் பே பண்ணிட்டு கிளம்பலாம். நல்லா திக்கான மோராக பண்ணி கொடுத்துருக்காங்க. சூப்பரான ஒரு கல்யாண சாப்பாடு சாப்பிட்டாச்சு. நம்ம போய் பில்லு கொடுத்துட்டு பார்சல் வாங்கிட்டு கிளம்பலாம். மினி பார்சல் சாப்பாடு வந்து ஒரு பெரிய ஆள் சின்ன குழந்தை சாப்பிட்ற மாதிரி இருக்குமா? ஒருத்தர் சாப்பிட்லாம். ஓகே, சாப்பிட்லாம் இல்லையா? சரி, ஒரு மினி பார்சல் சாப்பாடு ஒன்று மினி. இது வந்து 100ஆ? இது அன்லிமிட்டட் மீல் வந்து 90ஆ?
நம்ம வந்து சாப்பிட்டு முடிச்சுட்டு வந்து கிளம்பியாச்சு. அடுத்து வந்து ஒரு மினி பார்சல் சாப்பாடாக வாங்கிட்டேன். ஏன்னா பையனுக்கும் வீட்லேயும் சாப்பிட்றதுக்கு போதும் அப்படின்றதுனால. இந்த இடத்துல நீங்கள் ட்ரை பண்ணீங்க அப்படின்னா வந்து கமெண்ட்டில் சொல்லுங்கள். நம்ம வந்து மீதி க்ளோசிங்கை வெளியே போய் கொடுக்கலாம். ஆல்ரெடி நிற்கிறாங்க கூட்டம். தேங்க்யூ. ஓகே, நம்ம வந்து தஞ்சாவூர் மெஸ், அதாவது கரெக்டாக இந்த ஷாப் வந்து எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து சிவன் கோயில் இந்த சைடு பேக் சைடு வரும், வெஸ்ட் மாம்பலமில். ஸ்ட்ரீட் நேம் வந்து சுபா ரெட்டி ஸ்ட்ரீட். ஸோ இதுதான் வந்து இந்த இடத்துல இருக்குது. இது வந்து சின்ன ஷாப்பாக தான் இருக்கும், ஆனால் பட் வெளியே போர்டு வச்சுருப்பாங்க, பார்க்கும் பொழுதே தெரியும். ரொம்ப ஃபேமஸான ஒரு ஷாப் தான் இது. நான் நிறைய வாட்டி பார்த்துருக்கேன், இதை ஃபஸ்ட் டைம் ட்ரை பண்ணியிருக்கேன். ஸோ சூப்பராகவே இருந்தது. நீங்கள் ட்ரை பண்ணீங்க அப்படின்னா கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். மறுபடியும் அடுத்து ஒரு சூப்பரான ஃபுட் ரிவ்யூவில் பார்க்கலாம்.